ஜாலியா கம்ஃபர்டபுளா வேலைக்கு சாப்பாடு ஸ்நாக்ஸோட ரூம்ல பெட்ல உட்கார்ந்துகிட்டே பாரிஸ் ஸ்பெயின் மாதிரி கண்ட்ரீஸ்க்கு, அதுவும் அழகழகான மலைப்பகுதிகள், காடுகள், கிராமங்கள் எல்லாத்தையும் பார்த்துக்கிட்டே டிராவல் பண்ணா எப்படி இருக்கும்? அதெல்லாம் கற்பனையில தான் நடக்கும் அப்படின்னு நினைச்சீங்கன்னா அதான் இல்ல. நிஜமாவே அப்படி ஒரு டிராவல் ரொம்ப ரொம்ப கம்மியான காஸ்ட்ல இருக்கு. இந்த வீடியோ இப்ப இல்லனாலும் ஃபியூச்சர்ல யூஸ் ஆகும். மறக்காம யாருக்காவது ஷேர் பண்ணி சேவ் பண்ணி வச்சுக்கோங்க. எப்பயுமே ரோட் டிராவலை விட ட்ரெயின் டிராவல் சீப் அண்ட் பெஸ்டா இருக்கும். ட்ரெயின்ல டிராவல் பண்ணும்போது வேற பெர்ஸ்பெக்டிவ்ல சீனரிஸ் பார்க்கலாம். அப்புறம் பரபரப்பு இல்லாம நேச்சர் எக்ஸ்ப்ளோர் பண்ண மாதிரியும் இருக்கும். அது மாதிரி பாரிஸ், ஸ்பெயின், சிங்கப்பூர்னு 13 கண்ட்ரீஸ்க்கு ட்ரெயின்லயே ஒரே ஜேர்னில கம்ஃபர்டபுளா ரூம்ஸ் அண்ட் ஃபுட்டோட டிராவல் பண்ணலாம். இப்படி டிராவல் பண்ற இந்த ரயில் ரூட் தான் வேர்ல்ட்லயே லாங்கஸ்ட் ரயில் ரூட். இந்த ஜேர்னி லாகோஸ் போர்ச்சுகல்ல ஸ்டார்ட் ஆகி ஸ்பெயின், பிரான்ஸ், ரஷ்யா, சைனா, வியட்நாம் அண்ட் தாய்லாந்து மாதிரி கண்ட்ரீஸ்ல டிராவல் ஆகி சிங்கப்பூர் முடியுது. மொத்தம் 18,755 கிலோமீட்டர்ஸ் ஜர்னி இருக்கும். நடுவுல பாரிஸ், மாஸ்கோ, பெய்ஜிங், பேங்காக் மாதிரி முக்கியமான சிட்டிஸ்ல ஸ்டாப் பண்ணி சுத்தி பார்க்க கொஞ்சம் டேஸ் டைம் கொடுத்து ரூம்ஸ் அண்ட் ஃபுட்டும் கொடுத்துருவாங்க. இந்த ஜர்னி மொத்தத்துக்கும் 1,14,000 தான் சார்ஜ் பண்றாங்க. இந்த ஜர்னியை இப்போ ஸ்கிரீன்ல தெரியற இது மாதிரி வெப்சைட்ஸ்ல எல்லாம் புக் பண்ணிக்கலாம். இது மாதிரி இந்தியால ஏதாவது இருக்கா அப்படின்னு கேட்டீங்கன்னா இருக்கு. நம்ம இந்தியாவோட லக்ஸூரியஸ் ட்ரெயினான மகாராஜாஸ் எக்ஸ்பிரஸ். இந்த ட்ரெயின் மும்பைல ஸ்டார்ட் ஆகி 3,285 கிலோமீட்டர்ஸ் டிராவல் பண்ணி டெல்லியில முடியுது. இந்த ஜர்னி 7 டேஸ்க்கு இருக்கும். நம்ம இந்தியாவோட ஐகானிக் பிளேசஸ் ஆன தாஜ்மஹால், ஆம்பர் ஃபோர்ட், அப்புறம் அது மாதிரி நிறைய மெஜஸ்டிக் ஃபோர்ட்ஸ், வைப்ரண்ட் கல்ச்சர்ஸ்னு எல்லாத்தையும் எக்ஸ்ப்ளோர் பண்ணலாம். இந்த ஜர்னியை நீங்க IRCTCலயே புக் பண்ணிக்கலாம். இதை தவிர இப்போ ஸ்கிரீன்ல தெரியுற ட்ரெயின்ஸ் எல்லாமே டாப் 10 லாங்கஸ்ட் ரயில் ரூட்ஸ் தான். ட்ரெயின் டிராவல்ல வேர்ல்ட் டூர் யோசிச்சிருக்கீங்களா? செமையா இருக்குல்ல? எப்பயுமே ஒரு ஜர்னில நீங்க டெஸ்டினேஷனை என்ஜாய் பண்ணுவீங்களா இல்ல அந்த டிராவலை என்ஜாய் பண்ணுவீங்களான்னு கமெண்ட்ல சொல்லுங்க.